ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கம். கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இப்போ இன்னைக்கு இந்த வீக்கெண்டுக்கு நான் கண்டக்ட் பண்றேன். என் பேர் மங்களம் மாதாஜி, மங்களமயி ஸ்ரீபிரதா தீதி. ஓகே. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இப்போ ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே. ஃபர்ஸ்ட் ப்ரேயர் தானே? ஆமாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டைம் இருந்தா சொல்லுங்க மாதாஜி, ஒரு பாட்டு சொல்றேன் மாதாஜி. ஹரே இருக்கட்டும், கடைசியில சொல்றேம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்காய சக்ஷுர் உன்மீலித்தம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு ஜாயின் பண்ணிட்டாளா? ஜாயின் பண்ணல. சரி, அந்த 2 பேர் பாடுறதுக்கு ப்ரோக்ராமில் கொடுத்துருக்கோம். அவங்க 2 பேரும் ரெடியாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஒரு இதை பற்றி உற்சகமயி அனர்த்தம் அதை பற்றி பேசுகிறேன். அது எப்படிங்கிறத நான் இப்போ டீட்டெயில் சொல்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அது யாருக்காவது இந்த அனர்த்தங்கள்ங்கிறது 6 அனர்த்தங்கள் சொல்ல தெரியுமா? அனர்த்தம் மாதாஜி காம குரோத லோப மோக மத மாச்சரிய. வெரி குட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. வெரி குட். பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. அதுல இந்த 6 அனர்த்தங்கள்ல இருக்கு இல்லையா, அதுக்கும் முன்னாடி நம்ம முதல்ல உற்சகமயி அப்படிங்கிற அந்த அனர்த்தத்தை சரி பண்ணிட்டு வந்தா தான் நம்ம இந்த 6 அனர்த்தத்தையும் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஓகே. உற்சகமயி. உற்சகம்னு உற்சாகம் தானே. நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்? உற்சகம்ங்கிறத உற்சாகம்னு சொல்லுவோம். அந்த உற்சாகமா இருந்துட்டு சில பேர் என்ன பண்ணுவா, ஏதாவது ஒன்று கற்றுக்கணும்னு ஒரு ஆசையாக இருந்துன்னு வச்சுக்கோ, வேகமாக அந்த இதை ஃபாஸ்ட்டாக கற்றுக்கணும்னு. ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த டார்டாய்ஸ் அண்ட் ரேபிட் அது 2 இப்படி ரேஸ்க்கு போகிறது வச்சு வேகமாக அந்த இது போயிடுறது. யார்? ரேபிட் முயல் போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு டார்டாய்ஸ் இந்த தான் வரப்போகிறது அப்படின்னு அங்கேயே உட்காந்துருது, தூங்கி போயிடுறது. கடைசியில் மெதுவாக வந்தாலும் அது ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, அது வின் பண்ணிவிடுறது ரேஸை. அந்த மாதிரி இது இவ்வளோ தூரத்துக்கு வந்துவிட்டு அப்படியே தூங்கி போயிடுது. அந்த மாதிரி இந்த இதில் நம்ம பக்தியில் வரணுங்கிறதுக்காக இந்த 6 அனர்த்தங்களையும் நம்ம எதுங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நம்ம ஃபாலோ பண்ணணும், நம்ம பக்தி நெறியில் வரணுங்கிறதுக்காக அதை பண்ணுறோம். அது பண்ணும்போது முதல் இது உற்சகமயி. இதில் என்ன பண்ணுறோம்? ஓவராக இது பண்ணி எனக்கு இதை தெரியும், அதை தெரியும், கற்றுக்கணும், இதை கற்றுக்கணும், அதை கற்றுக்கணுன்ட்டு கம்ப்ளீட்டாக உட்காந்துட்டு 24 ஹவர்ஸில் 18 ஹவர்ஸ் கற்றுக்குறேன் பேர் வெளின்னு பண்ணிட்டு இது 16 ரவுண்டு சேன் பண்ணுங்கிறதுக்கு பதிலாக 10 ரவுண்டு பண்ணிவிட்டு 16 பண்ணிவிட்டேன். எல்லாத்தையும் முக்கியமாக போடுறது. கடைசியில் அவளுக்கு எத்தனை இது பண்ணாலும் முயற்சி செஞ்சாலும் அவளால் பக்தியில் ஈடுபட முடியாத போயிடுறது, தோல்வி அடைகிறார். இது பாகவத்தின் பக்தி நிலைகளில் அனர்த்த நிவர்த்திக்கு முன் ஏற்படும் முதல் தடையாக கூறப்படுகிறது. ஓகே. இப்போ நம்மளாம் அந்த ஸ்டேஜில் இல்லை. நம்மளாம் இப்போ அதெல்லாம் தாண்டிட்டோம். அந்த தடையாக இருக்கிற இதெல்லாம் தாண்டி வந்தாச்சு நம்ம இப்போ. இதை தவிர்க்க சிரமமான சத்சங்கத்தில் போய் உட்காந்து கேள்வி கேட்டு அது நம்ம கற்றுண்டாலே போகிறோம் நமக்கு.
இது வந்து இந்த இதுக்கு சம்பந்தமா ஒரு பாகவதத்துல ஒரு கதை இருக்கு. யாருக்காவது என்ன கதைன்னு சொல்ல முடியுமா? என்ன கதை சொல்வேன்? பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல 6th சாப்டர்ல எந்த கதை வரும்? நாரதர் நாரதர் கதை நாரதர் கதை அதுதான் மாதாஜி. எக்ஸாம்பிள். நாரதர் வந்து முந்தைய ஜென்மத்துல வந்து அவருக்கு அதுதான் இதுக்கு உதாரணமா சொல்லப்படுறது. அவர் முன்னின ஜென்மத்துல பக்தியினோட ரொம்ப உற்சாகம் இருக்கு. ஓவரா இதுண்டு அதுல அது எல்லாம் விவரமா அந்த இதுல சாப்டர் படிச்செல்லாம் புரிஞ்சு போயிடும். விவரமா கொடுத்துருக்கு. அதெல்லாம் சொன்னேன்னா எனக்கு டைம் ஆயிடும் அப்புறமா. அதனால அது கொஞ்சம் போற அதுல உற்சாகத்தினால நிறைய தடைகள் விளக்கப்பட்டு சொல்லியிருக்கு அந்த புத்தகத்துல. அந்த சாப்டர்ல அது பகவானின் அந்த பகவானோட அருள் இருக்கிறதுனால அனர்த்தங்களை தாண்டி உச்ச பக்தியை அவர் அடைய முடிஞ்சது. இது தமிழ் நிறைய விவரமா சொல்லியிருக்கேன். உத்சய மைய அனர்த்தம் என்பது பக்தியில் புதிதாக ஈடுபட்டவர்கள் அதிக உற்சாகத்தால் தவறான தன்னம்பிக்கை பெற்று எல்லாவற்றையும் உடனடியாக செய்ய முயற்சி செய்து தோல்வி அடைவதாகும். இதை விளக்கும் தமிழ் கதை பாகவதத்தில் நாரதரோட கதை முந்தைய ஜென்மத்தை அடிப்படையாக கொண்டது. ஓகே, அதுதான் இப்ப படிச்சோம். ஒரு காலத்துல ஒரு குரு வந்து தனது சீடர்களோட வனத்துல வந்து இருந்தார். அப்போ வந்து பஞ்சம் வந்தது. குருவினோட மனைவி வந்து மாப்பிள்ளைக்கு உணவு தயாரிச்சு பண்ணி கொடுத்துருக்கா. அப்போது ஒரு சிறுவன், அதாவது நாரதரின் முந்தைய ஜென்மமாக இருந்தவர், அவன் என்ன பண்றான், உணவு பாத்திரத்தை வைத்து பாதுகாத்து வைத்தான். திடீரென்று ஒரு கொள்ளி வந்து உணவை உண்டு அதை சாப்பிட்டுட்டு சிறுவன் அதை பார்த்து கதறி எழுதும். அதை பார்த்து ஐயோ சாப்பாடு தூக்கின்னு போயிட்டேன்னு அழறான் உட்காந்து. உற்சாகத்தில் சிறுவன் வேட்டையாடி, நான் வந்து இதுக்காக அவனுக்கு ஒரே இதுவாக இருக்கு, பக்தி ஜாஸ்தி இதுன்னு இருக்கா இல்லையா, நான் போய் வேட்டையாடி உணவை கொண்டு வருவேன் அப்படிங்கிறான். தன்னம்பிக்கையுடன் மலைகளுக்கு போகிறான். அங்கே போயிட்டும் மலையிலையும் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது அவனுக்கு. தோல்வி அடம்பி திரும்பி வரான். இதுதான் உற்சாகம் மையே காட்டுகிறது. அதிக உற்சாகம் இல்லாமல் ஸ்திரமான பக்தி இல்லை. உற்சாகம் இருக்கணும், அதிக உற்சாகம் இல்லாமல் ஸ்திரமான பக்தி இருக்காது. குரு கிருஷ்ணரின் அருளால் அனர்த்தங்களை அவர் தாண்டி வந்தார். அவருக்கு பக்தி இருக்கு இல்லையா, அதனால கிருஷ்ணர் அவருடைய இதெல்லாத்தையும் ஃபர்கிவ் பண்ணி அவரை தாண்டி அழைச்சின்னு வந்துட்டார். உற்சக அனர்த்தத்தை விளக்கும் நாரதரின் முந்தைய ஜென்மை கதை. முக்கிய நீதி என்ன? பக்தியின் ஆரம்பத்தில் வரும் அதிக உற்சாகத்தால் ஏற்படும் தவறான தன்னம்பிக்கை தோல்வியை தரும். ஓகேயா, இதுல இருந்து கிடைக்கிற நீதி என்ன? நமக்கு முக்கிய நீதி என்ன? புதிய பக்தர்கள் அஜாமிலன்னு சொல்லலாமா மாதாஜி? அஜாமில்னு ஆரம்பத்துல வந்து நல்ல ஒரு பிராமணர் தான். இப்ப இருந்தாருமா, முந்தின ஜென்மம் இவரோடதுதான் நமக்கு பாகவதத்துல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா இல்லையா? ஆமா மாதாஜி, அவருக்கு அப்பவே வந்து நெக்ஸ்ட் இதுக்கு கொடுத்துட்டாரு. நாராயணான்னு நாம சொன்ன உடனே அவர் கிடைச்சிருச்சு. புதிய பக்தர்கள் உற்சாகத்தில் மிக பெரிய துறவுகள் சாதனைகளை செய்ய முடியும் முயன்று தோல்வி அடையிருந்தார். கதையில் இந்த சிறுவன் என்ன பண்றான், வேட்டையாடி உணவை கொண்டு வந்து வச்சுடுறேன் அப்படின்ட்டு போனான். அது தோல்வியை போயிடுது. இருந்தாலும் அந்த சிரமமான சத்சங்கம், அதாவது நாம கீர்த்தனம், பகவத்கீதா இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் இன்றி சமயம் இதெல்லாம் இல்லாம உற்சாகம் மட்டும் போதாது. ஓகே, இதெல்லாம் இருக்கணும். பக்தியின் பயன்பாடு. இந்த நீதி பக்தியை வளர்ப்பதில் அனர்த்த நிவர்த்தியின் முதல் படியாக புத்தகமையை தாண்ட வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. குருவின் அருளால் நாரதர் இதை தாண்டி உச்ச பக்தியை அடைந்தார். இது ஸ்திரத்தன்மையின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இது வர வாரங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதாஜி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுவா. ஓகே, பாக்கி இருக்கு. நாரதரின் குழந்தை பருவத்தில் பகவத்கீதை சமாதானம் செய்து பகவான் நாரதருக்கு தரிசனம் அளித்து பின்வரும் ஜென்மங்களில் அவரது ஞானத்தை உறுதிப்படுத்தினார். இது பகவத் பிராப்தியின் மகிமையும் சத்சங்கத்தின் சக்தியையும் வலியுறுத்துகிறது. ஓகே, பகவத்கீதை இதுல இருந்து மொத்தமா தார்மீக பாடம் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? பகவத்கீதை கேட்கறது மாத்திரம் போராது, அதை பாடணும், பகிரணும். நமக்கு மட்டும் தெரிஞ்சுட்டுன்னு வச்சுக்கப்படாது, நம்ம 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் நமக்கு தெரிஞ்சதை. நாரதரின் வாழ்க்கை பகவானின் அருள் எவ்வாறு சகலரையும் நிவர்த்தி செய்யும் என்பதற்கு உதாரணத்தை காமிக்கிறது. ஓகே, கீர்த்தனம், ஸ்மரணம், அப்புறம் பிரீச்சிங். மாதாஜி, ஆமா, ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி நாரதருடைய முற்பிறவி கந்தர்வர் தானே மாதாஜி இல்லையா? நாரதருக்கு முந்தின பிறவி எனக்கு கந்தர்வர்னு மாதாஜி படிச்ச இருக்காளா? ஞாபகம் மாதாஜி. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா கரெக்டா? வேற யாருக்கா கந்தர்வர்னு படிச்ச ஞாபகம் மாதாஜி. ஓகே ஓகே. அப்புறம் தான் வேலைக்காரியின் மகனா பிறந்தாரு. லலிதா மாதாஜி சொல்லுங்க பார்க்கலாம் கரெக்டா? ஜி அவர் வந்து ஃபேமிலி லைஃப்ல போக மாட்டேன்னு சொன்ன அவ அப்பா யாரு நம்ம பிரம்மா வந்து சபிச்சுட்டார். சபிச்சு நீ வந்து காந்தர்வனா போய்விடுவாய் அப்படின்னு. அப்புறம் காந்தர்வன்னா என்னது, இந்த டான்சர்ஸ் இவாளுக்கெல்லாம் வந்து மத்தளம் அடிச்சுட்டு அந்த மாதிரி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு தப்பு பண்ணிட்டாரு. ஏன்னா டான்ஸ், அந்த டான்ஸ்ல வந்து அது பண்ணி கன்சன்ட்ரேஷன் பண்ணோன்னா அவரோட தப்பா எடுத்து அவன் வந்து இது என்னது சபிச்சுட்டு என்ன நீ வந்து வேலைக்காரியோட மகனா போவே அப்படின்னு. அப்புறம் தான் அந்த 3rd ஜென்மத்துல வேலைக்காரி மகனா பிறந்தும் அவருக்கு நல்ல பக்தி அந்த ஒரு இது கிடைச்சு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு. வெரி குட். சாதுக்களுடைய தொடர்பு கிடைச்சது வேலைக்காரி மகனா. ஹரே கிருஷ்ணா. ஓகேம்மா, நான் இதோட இந்த உற்சாகமூர்த்தி இந்த நிவர்த்தி எப்படி பண்ணுங்கிறதுக்கு பக்தி இருக்கணும். அதுக்கு அவசரப்பட்டு நம்ம அந்த பக்தியில மொத்தமா நம்ம நல்லா இது நின்று போயிடணும் அப்படின்னு ஃபாஸ்டா போனோம். ஃபாஸ்ட் ட்ராக் கிடையாது. இதுல நிதானிச்சு ஸ்லோ அண்ட் ஸ்டெடி தான் பண்ணணும். கரெக்டா பண்ணிட்டு என்னென்ன வேணுமோ அத்தனையும் கரெக்டா தெரிஞ்சுட்டு மெதுவா படி ஏறிட்டு தான் போகணும். ஒரு படியா காலை வச்சுன்னு தான் போகணும். அப்படியே லிஃப்ட்ல போய் 18ஆம் மாடியில போய் இறங்கணும்னு அப்படி நினைச்சுக்க கூடாது. கோலோக விருந்தாவனில் போய் நேராக போய் இறங்கணும்ன்ட்டு ஒரு படியா நம்ம எல்லாத்தையும் கத்துட்டு தான் போகணும். ஓகே, இதோட என்னோட சின்ன இதை முடிச்சு கொள்றேன். அடுத்தது இப்போ சவிதா சஞ்சனா, அவ வந்து ஒரு பாட்டு பாடுறேன்னு இருக்கா. என்ன பாடுறான்னு தெரியல, பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா சவிதா சஞ்சனா. ஹரே கிருஷ்ணா. வீடியோ ஆன் பண்ணிக்கோமா, முடியுமா? எஸ்மா, எஸ். மாதாஜி என்னமா ஹைலைட்ல பண்ணிட்டுமா? ஒரு நிமிஷம் ஸ்பீக்கர் தான். எஸ்மா, ஸ்டார்ட். कृष्ण कृष्ण एहि द्वारकानाथ पाहि जिष्णु मित्र एहि मम जीवाधार पाहि कृष्ण कृष्ण एहि द्वारकानाथ पाहि जिष्णु मित्र एहि मम जीवाधार पाहि कृष्ण कृष्ण एहि द्वारकानाथ पाहि आपद्बान्धवा कृष्ण अनाथ रक्षक गोविन्द आपद्बान्धवा कृष्ण अनाथ रक्षक गोविन्द आश्रित पाला अमित दयालु अद्भुत नाम गोविन्द आश्रित पाला अमित दयालु अद्भुत नाम गोविन्द कृष्ण गोविन्द हरि कृष्ण गोविन्द हे अच्युत माधवा हे अच्युत माधवा हे श्रीधर केशवा हे श्रीधर केशवा हे यादवा माधवा हे यादवा माधवा कृष्ण कृष्ण एहि द्वारकानाथ पाहि जिष्णु मित्र एहि मम जीवाधार पाहि कृष्ण कृष्ण एहि द्वारकानाथ पाहि दानवान्तका कृष्ण चिरदान निपुण गोविन्द चिरदान निपुण गोविन्द चिरदान निपुण गोविन्द हे द्रौपदी रक्षका हे द्रौपदी रक्षका हे माधव गोविन्द हे माधव गोविन्द हे यादव माधव हे यादव माधव कृष्ण कृष्ण एहि द्वारकानाथ पाहि द्वारमित्र एहि मम
जीवाधार पाहि कृष्ण कृष्ण द्वारकानाथ पाहि द्वारकानाथ पाहि द्वारकानाथ पाहि. தேங்க்யூ ஸோ மச் சவிதா சஞ்சனா. சூப்பர். ஹரிபோல் ஹரிபோல். நெக்ஸ்ட் வந்து கேஷவ் வந்து ஒரு ஸ்டோரி சொல்றேன் இருக்கான். எஸ் கேஷவ் ஸ்டார்ட். மாதாஜி என்ன கோஹோஸ்ட் பண்றேளா? என்னம்மா என்ன கோஹோஸ்ட் பண்றேளா? நான் வேணா ஹைலைட் பண்றேன் அவளை. இல்ல நான் பண்ணிடுறேன்மா. கேஷவ் இங்க இருக்கான், பண்றேன் உங்களுக்கு பண்றேன். கேஷவ் ஸ்டார்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாய்ஸ் ஆடியோல கரெக்டா இருக்கா மாதாஜி? எல்லாரும் கரெக்டா இருக்குமா? அழகா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ் அண்ட் ஹரே கிருஷ்ணா பிரபுஜிஸ். இன்னைக்கு நான் வந்து இதனுடைய முதல் அத்தியாயத்தினுடைய அத பாராயணம் பண்ணா, ஒரு வார்த்தை சொன்னா, ஒரு லைன் சொன்னா, இல்ல ஒரு ஸ்லோகம் சொன்னா என்ன பயன்கள் அப்படின்றத ஒரு கதை மூலியமா இன்னைக்கு சொல்ல போறேன். ஒரு நாள் ஒரு பூலோகத்துல இந்தியால வடநாட்டுல வந்து சுஷர்மா அப்படின்ற ஒரு அந்தணன் வாழ்ந்துட்டு வரான். அந்த சுஷர்மா பேருக்குதான் அந்தணன், ஆனா மது பழக்கம் இருக்கு, மாமிசம் சாப்பிடுவான், அது போன்ற நிறைய கெட்ட காரியங்களை பண்ணிட்டு வர்றான். அதனால அவனுக்கு நிறைய பாவங்களும் சேருது. அவனும் ஒரு நாள் இறந்துடுறான். அவன் யமலோகத்துக்கு போறான். அப்போ வந்து ஒரு யமதர்மராஜா சொல்றாரு, உனக்கு நிறைய பாவங்கள் இருக்கு அப்படின்னு நரகத்தை அப்படியே டூர் போடுற மாதிரி ஒவ்வொரு நரகத்துக்கு போய் நிறைய கருட புராணத்துல நிறைய நரகங்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த ஒவ்வொரு நரகத்திலயும் போய் தண்டனை அனுபவிக்கிறான். நரக வேதனையும் சொல்றாங்க, அதை விட நரக வேதனையை வந்து அனுபவிக்கிறான். அப்பவும் அவனுடைய பாவம் குறையல. அதனால அவன் பூலோகத்துல திரும்பவுமே ஒரு எருதா பிறக்கிறான். அந்த எருதா வந்து ஒரு பூம்பு மாட்டுக்காரன் வந்து அதை வளர்க்குறான். பூம்பு மாடெல்லாம் எப்படி செய்யுமோ அதே மாதிரி சுஷமான்ற எருதை வந்து பண்ணிட்டு இருக்கு. அப்போ ஒரு நாள் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அவனுடைய கால் வந்து ஒரு குழியில மாட்டிக்குது. அந்த குழியில மாட்டிக்கிறதுனால அவனால எதுவுமே பண்ண முடியல. அந்த காலை வந்து வெளியவே எடுக்க முடியல. அதனால அவனோட கால் வந்து செயலிழந்துருது. அப்போ அந்த பூம்பு மாட்டுக்காரர் சொல்றான், இனிமேல் உன்னை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த மாட்டை வந்து அங்கேயும் விட்டுட்டு போயிடுறான். அது வந்து சாப்பிடாம நிறைய நாள் சாப்பிடாம அந்த வலியை அனுபவிச்சு ரொம்ப நரக்கத்தை விட ரொம்ப வேதனைப்படுது. அதுக்கு மரணம் வரமாட்டேங்குது. ஏன் மரணம் வரமாட்டேங்குதுன்னா அவ்வளவு பாவம் வந்து போன ஜென்மத்துல அது வந்து பண்ணிருக்கு. சோ அங்க அந்த வழியா போறவங்க எல்லாருமே இந்த அவல நிலையை பார்த்துட்டு, இந்த மாடனுடைய அவல நிலையை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, நான் புண்ணியம் பண்ணியிருக்கிறது எல்லாமே உனக்கு தரேன், நீ மரணம் அடைஞ்சிருன்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க. அப்போ வந்து அவனுடைய பாவங்கள் குறைய மாட்டேங்குது, அவன் மரணம் அடைய மாட்டேங்கிறான். அப்போ ஒரு நாள் அந்த வழியா ஒரு தாசி போறாங்க. அந்த தாசிவனுடைய அவல நிலையை கண்டுட்டு, நான் வந்து தாசி, நான் வந்து நிறைய பாவங்கள் தான் பண்ணியிருப்பேன், புண்ணியம் பண்ணியிருக்க சான்ஸே இல்லை, ஏதோ அங்கங்க எங்கேயாவது புண்ணியம் பண்ணியிருந்தேன்னா அந்த புண்ணியங்கள் உனக்கு சேரட்டும், நீ மரணமட அப்படின்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அப்போ அவன் வந்து மரணம் அடைஞ்சிடறான். அப்போ யமதர்மராஜா சொல்றாரு, உன்னுடைய பாவங்கள் எல்லாம் கழிஞ்சிருச்சு அப்படின்னு. அப்போ அவனுக்கு ஒரு ஷாக்காவே இருக்கு. இப்படிதான் அங்க நிறைய பேர் போனாங்க, அவங்களுடைய புண்ணியங்களை எனக்கு தந்தாங்க, அப்ப கூட என்னுடைய பாவங்கள் ஒன்றும் குறையல. எப்படி இந்த தாசி வந்து தாசின்றாலே பாவங்கள் தான் பண்ணியிருப்பாங்க, எப்படி இவனுடைய புண்ணியம் வந்து என்னுடைய பாவங்களை கழிச்சிச்சு அப்படின்னு அவனுக்கு டவுட்டு. இத வந்து யமதர்மராஜா கிட்ட கேள்வியை எழுப்புறான். அப்ப யமதர்மராஜா, நீயே போய் பாத்துக்கோவே அப்படின்னு அவனை பூலோகத்துல ஒரு அந்தணனா பிறக்க வைக்கிறாரு. அப்ப அவன் முன்ஜென்ம வாசனையோட தான் பிறக்கிறான். எப்படி பரதர் மகாராஜா மானா பிறக்கும் போது முன்ஜென்ம வாசனையோட தான் பிறந்தாரோ அதே மாதிரி இவனும் முன்ஜென்ம வாசனையோட தான் பிறக்கிறான். அவன் வந்து இந்த ஜென்மத்துல திருந்தி புண்ணியங்களை மட்டுமே பண்ணிட்டு வரான். அப்போ அவனுக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்கு, எப்படி அந்த தாசியனுடைய புண்ணியங்கள் என்னோட பாவங்களை எப்படி கழிச்சிச்சுன்னு. அப்போ அந்த தாசிய ஒவ்வொரு ஊரா தேடிட்டு இருக்கான். அப்போ அந்த தாசியையும் பாத்துறான். ஆனா அந்த தாசி வந்து ரொம்ப வயசை கிளவையா மாறிட்டாங்க. அப்ப அந்த தாசி கிட்ட இவனுடைய பிளாஷ்பேக்க சொல்றான். ஃபர்ஸ்ட் வந்து அந்த தாசியை நம்பல. திரும்ப ஒரு தடவை சொல்லும் போது, ஆமா நான் வந்து ஒரு மாட்டுக்கு என்னுடைய புண்ணியங்கள் தர்றேன்னு சொன்னேன், நான் புண்ணியங்கள் பண்ணியிருக்கேன்னே தெரியல, அப்படி இருந்தாலும் என்னுடைய புண்ணியங்கள் எப்படி உன்னுடைய பாவங்களை கழிச்சிச்சுன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு பறவை வளர்த்துறேன், அது பேசும் பறவை, அந்த பறவை கிட்ட வேணா நீ கேட்டு பாரு அப்படின்னு வந்து அந்த தாசி வந்து
சுஷர்மா கிட்ட சொல்றாங்க. அந்த சுஷர்மாவும் அந்த கிளி கிட்ட திரும்பவும் பிளாஷ்பேக் சொல்றேன். நான் வந்து இருந்தேன், நான் வந்து முன்ஜென்மம் வந்து நான் ஒரு அந்தரனா இருந்தேன், நான் இந்த கெட்ட காரியங்களை பண்ண, அதனால வந்து எனக்கு பாவங்கள் சேர்ந்துச்சு, திரும்பவும் நான் எழுதா போறேன், அப்படி பிளாஷ்பேக்க சொல்றான். அப்போ அந்த பிளாஷ்பேக்க கேட்டு அப்ப அந்த பிளாஷ்பேக்க கேட்டு அவங்களும் வந்து அந்த கிளி வந்து சிரிச்சுச்சாமா. அப்போ சுஷர்மா கேக்குறாங்க, நீ ஏன் சிரிக்கிறேன்னு. நானும் ஒண்ணு மாதிரிதான், நானும் முன்ஜென்மத்துல ஒரு அந்தரனா பிறந்திருந்தேன். நான் என்ன தப்பு பண்ணேன்னா உபன்யாசம் பண்றவங்க கிட்ட பேரம் பேசினேன், அதனால எனக்கு மறுஜென்மம் வந்து ஒரு கிளியா நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. கிளியா பிறந்தது, நான் கிளியாதான் பிறந்தேன், ஆனா நான் ஒரு மகரிஷி ஆசிரமத்துல நான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆசிரமத்துல அந்த மகரிஷிகள் எல்லாருமே பகவத்கீதை பாராயணம் செய்வாங்க. முக்கியமா பகவத்கீதை முதல் அத்தியாயத்தை டெய்லியுமே பாராயணம் செய்வாங்க. அதை நான் கேட்டு நானும் அவங்களுடைய சொல்ல ஆரம்பிச்சேன். அப்போ ஒரு நாள் ஒரு திருடன் என்ன திருடிட்டு இந்த தாசி கிட்ட கொடுத்தான். நான் வந்து அந்த முதல் அத்தியாயம் மறக்க கூடாதுன்னு நான் டெய்லியுமே அதை பாராயணம் பண்ண, அந்த ஸ்லோகங்கள் சொல்லுவேன். அந்த ஸ்லோகங்கள் தான் இந்த தாசி கேட்டா, இந்த ஸ்லோகங்கள் தான் புண்ணியமா அமைஞ்சிச்சு அந்த தாசிக்கு. அந்த புண்ணியத்தை தான் அந்த புண்ணியம் தான் உன்னுடைய பாவங்களை கழிச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம எவ்வளவு பாவங்கள் பண்ணியிருந்தாலும், சுஷர்மா விடையே ஜாஸ்தியா பண்ணியிருந்தாலும், பகவத்கீதை முதல் அத்தியாயம் அதை வந்து மனப்பாடம் பண்ணி அதை சொல்ல கூட தேவையில்லை, அதை கேட்டா மட்டுமே போதும், நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே கழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மா கேசவ். ஹரே கிருஷ்ணா. ஹரே வெரி ஹரி நைஸ். போல். இப்போ சூப்பரா நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் வந்து லலிதா மாதாஜிக்கு சான்ஸ், லலிதா மாதாஜியோட டேர்ன் வருது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், இப்போ வந்து ஒரு ரவுண்டு எல்லாரும் ஜபம் பண்ணிடலாம். ஜபம் பண்ணிட்டு லலிதா மாதாஜி இது கேட்கலாம். லலிதா மாதாஜி நிறைய இருக்கு, எல்லாரும் ஒரே ஒரு ரவுண்டு பண்ணிடலாம். ஹோப் எல்லாருக்குமே ஜபமாலை வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன அதை பற்றி நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. சில பேருக்கு நல்லா பண்ணுவா, சில பேர் மறந்து போயிருப்பா. இது என்னன்னா, இங்கே மேலே இங்கே ஒரு மணி இருக்கு இல்லையா, இது இருக்கு இல்லையா, அந்த நூல் கட்டி இருக்கு இல்லையா, அது எதுக்கு இந்த நூல் இங்கே கட்டி வச்சிருக்கு, இங்கே எதுக்கு இங்கே இருக்கு, யாராவது சொல்ல முடியுமா? ஜபமாலையில மாதாஜி. அதுல இருந்து நம்ம அங்க வந்து கரெக்டா ஆரம்பிச்சுட்டு அந்த இடத்துல வந்து முடிக்கும் பொழுது நம்மளுடைய அந்த ஒரு ரவுண்டு கணக்குக்கு வருது. ஓகே, அந்த இடத்துல மேல ஒரு அந்த இதுக்கு கிட்டக்க ஒரு மணி வச்சிருக்கா பாருங்க, அது என்னது, அந்த ஒரு மணி கிருஷ்ணா மாதாஜி, வெரி குட். ஸோ இந்த 108 முடிஞ்ச உடனே என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் ரவுண்டு பண்ணும்போது அப்படியே திருப்பிக்கணும். இப்படியே திருப்பிட்டு இப்படி பிடிச்சிட்டு இந்த ஆள்காட்டி விரல் வெளியில நிற்கணும். ஓகே, இதை வச்சுன்னு இப்படி பண்ணணும். ஏன் அப்படி திருப்பிக்கணும், யாருக்காவது தெரியுமா? மாதாஜி இன்னொரு முறை சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த பீடை தாண்டி நம்ம செய்யக்கூடாதுன்னு, பீட்ல வந்து கிருஷ்ணர் இருக்கான்னு சொல்லிட்டோம் இல்லையா, கிருஷ்ணரை தாண்டக்கூடாது. அதனால இப்போ ஒரு ரவுண்ட் இப்படி பண்ணிட்டு இங்க வரைக்கும் வரேன். 108வது ஹரே கிருஷ்ணா சொல்லி முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நமக்குன்னு அப்படியே இப்படி திருப்பிட்டு பண்ணிடுவோம் நம்ம. ஆனா திருப்பவே வேண்டாம், அப்படியே வச்சுட்டு அந்த 108 எங்க முடிச்சிடும் அதே இடத்துல இருந்து திரும்பி அது ஒன்னாக்கிக்குங்க. ஒன்னாக்கி இந்த பக்கம் 108 கொண்டு வாங்க. ஓகே, கிருஷ்ணர் கண்ணில் ஊற்றிட்டு கிருஷ்ணர் வீட மறுபடியும் 108ங்கிற நம்பரை 1ஆ நம்பர் ஆக்கி கொண்டு வாங்க. ஓகே, இது 90% தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். சில பேருக்கு தெரியாதவாளுக்கு மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். நல்ல எல்லாரும் சாண்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வரல மாத்திரம் யூஸ் பண்ணாதீங்க, ஆள்காட்டி வரல மாத்திரம். எப்படி இது பேக்குக்குள்ள வச்சுன்னு பண்ணாலும் சரி, இது பண்ணாலும் சரி. ஓகே, அது இது வரைக்கும் அந்த 108 வந்துட்டு செகண்ட் ரவுண்டு போகும்போது அப்படியே அங்கே 108 ஒன்னாக்கி திருப்பி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. என்னமா ஒருத்தர் மாத்திரம் எல்லாரையும் மியூட் பண்ண சொல்லிட்டு ஒருத்தர் மாத்திரம் சொன்னா போதும். இல்லம்மா, எல்லாரும் சொல்லலாமா? எல்லாரும் சொல்லலாம், பட் வந்து இங்க வேரி ஆகும்ல, உங்களுக்கு ஃப்ரீக்வன்சி ஆகும். அதனால மாத்திரம் வந்து லவுடா சொல்லிட்டு மிச்சம் எல்லாம் வந்து மியூட்ல வந்து போகட்டும். புஷ்பா மாதாஜி நீங்க சொல்றீங்களா? லலிதா மாதாஜி எந்த மாதாஜி சொல்றீங்க? ஜபம் லலிதா மாதாஜியை மியூட் பண்ண சொல்லுங்க. எல்லாரும் மியூட் பண்ண சொல்லுங்க. அது லலிதா மாதாஜி மியூட் பண்ணிடுங்கம்மா. எல்லாரையும் மியூட் பண்ண சொல்லல மாதாஜி. உஷா மாதாஜி என்ன சொன்னாங்க?
என்ன பண்ண சொல்றேன்? எல்லாரையும் மியூட் பண்ணுங்க லலிதா மாதேவி, நீங்க கோஹோஸ்ட் இல்ல, அதுக்காக சொன்னேன். அச்சா, நான் எல்லாரையும் மியூட் பண்ண சொல்றேனா? ஓகே ஓகே ठीक ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ண மாதேவி. யார் சொல்றேன் இப்ப ஜபம்? ஒருத்தர் சொன்னா போதும். நீங்க சொல்ல முடியுமா உங்களால? ஓ எஸ், நான் சொல்றேன். இன்னும் யார் வேற யாராவது சொல்றதுன்னா சொல்லுங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல. லலிதா மாதாஜி சொல்லட்டும் கூட. லலிதா மாதாஜி வேண்டாம், லலிதா மாதாஜி இதுல சொல்லுவேன், நானே சொல்லிடுறேன். ஓகே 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 ஓகே. ஏன்னா லலிதா மாதாஜிக்கு வேலை இருக்கு, அப்புறம் கீர்த்தன் எல்லாம் சொல்லணும், அதெல்லாம் இருக்கு. வேற யாராவது பிரபுஜி சொல்லணும்னாலும் சொல்லுங்கம்மா, அப்புறம் எனக்கு கேட்கலன்னு நினைச்சுக்க கூடாது. நான் சொல்லட்டுமா? நீங்க சித்திரலேகா மாதாஜி, உங்களுக்கு இப்ப வேலை இருக்கு, உங்களுக்கு அடுத்து இன்னொரு இது இருக்கு. சரி, ஆரம்பிக்கலாம். லெட் அஸ் ஸ்டார்ட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய், ஓம் நமோ பகவதே வாசுதேவ். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே
हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे हरे. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे மாதாஜி कृष्णा. 108 ஆகலையே மாதாஜி. ஆயிடுத்துமா, என்னோடல ஆயிடுத்துமா. இப்படி இன்னும் பாதி பாக்கி இருக்கு, கரெக்டா பாக்கி இருக்கு. எல்லாருக்கும் பாக்கி இருக்கா? நான் அதே ஸ்பீட்ல தான் சொன்னேன். அப்படியா? நான் என்னோடதுல கரெக்டா மாத்து போட்டுனே வந்தேனேம்மா. பாதிதான் இருக்கு மாதாஜி. ஆயிடுதா எல்லாரோடும்? இல்ல மாதாஜி, நான் என்ன பாதி ஆகல மாதாஜி, இன்னும் முடிச்சிருங்க ஆகல, முடிச்சிருங்க. கண்டினியூ இருக்கு மாதாஜி, கண்டினியூ. சரி. என்ன हरे ஆகல कृष्णा மாதாஜி. कृष्णा हरे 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 राम राम हरे. முடிஞ்சிட்டுனா சொல்லுங்க. हरे कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्णा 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 हरे
हरे हरे राम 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 हरे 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 कृष्णा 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 हरे राम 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 हरे कृष्णा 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 हरे राम राम हरे कृष्णा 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 हरे राम राम हरे कृष्णा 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 हरे राम राम हरे हरे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्ण। எஸ் லலிதா மாதாஜி நெக்ஸ்ட் வந்து ஆ லலிதா ஓகே மாதாஜி ஒரு கீர்த்தன் பண்ணுவா பஜன் ஓகே ஓகே பஜன் மாதாஜி. பண்ணுவா. இது வந்து பக்தி வினோத டாக்கூர் அவர் எழுதின ஒரு பஜன், சுத்த பக்த சரணரேணு. அது என்ன அர்த்தம்னாக்கா, எப்படி வந்து பக்தி பண்ணணும்னு சொல்லிட்டு இஸ் மோட்டிவேட்டிங் அஸ். ஒரு ஸ்டான்ஸாலே அவர் சொல்ற பக்தி பெருகிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம். இப்ப நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம ஜபம், இப்ப வி ஸ்டார்டட் வித் பஜன், அப்புறம் எனக்கு பிரசாதம் சாப்பிடணும், கோயிலுக்கு போகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அவர் வந்து இது பெங்காலி சாங், அப்ப நமக்கு வந்து புரியாது. அப்ப நம்ம வந்து நான் பாடிட்டு ஐ வில் எக்ஸ்பிளைன் இன் தமிழ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. शुद्ध भक्त चरण रेणु भजनानुकूला भक्त सेवा परम सिद्धि प्रेमलति करमूला। शुद्ध भक्त चरण रेणु भजनानुकूला भक्त सेवा परम सिद्धि प्रेमलति करमूला। माधवतिथि भक्ति जननी जितने पालन कोरी कृष्ण बसती बोली परमादरे बोरी। शुद्ध भक्त चरण रेणु भजनानुकूला गौरा महाराजे सब स्थानी कोरलो भ्रमण रंगे ये सब स्थान हरि बोआमी प्रणयी भक्त संगे। शुद्ध भक्त चरण रेणु भजनानुकूला मृदंग वाद्य शुनिते मन अवसर सदा जाचे गौर विहित कीर्तन शुनि आनंदे हृदय नाचे। शुद्ध भक्त चरण रेणु भजनानुकूला जुगल मूर्ति देखिया मोरा परमानंद होया प्रसाद सेवा कोरिते होया सकल प्रपंच जाया। शुद्ध भक्त चरण रेणु भजनानुकूला जे दिन गृहे भजन देखी गृहेते गोलोक भाया चरण सीधो देखिया गंगा सुख ससीमा पाया। शुद्ध भक्त चरण रेणु भजनानुकूला तुलसी देखी जुराय प्राण माधव तोषणी जानी गौर प्रिय शाक सेवने जीवन सार्थक मानी। शुद्ध भक्त चरण रेणु भजनानुकूला भक्ति विनोद कृष्ण भजने अनुकूल पाया जा प्रति दिवसे
परम सुखे स्वीकार करो येता शुद्ध भक्त चरण रेणु भजनानुकूला भक्त सेवा परम सिद्धि प्रेमलती करमूला हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम ராம ராம ஹரே ஹரே. இதுதான் இது பாட்டு. 8 ஸ்டான்சஸ் இருந்தது. இது என்ன அர்த்தம்னு ஒரு வாட்டி படிச்சு விடுறேன் நான். மாதாஜி ஷேர் பண்ணுமா மாதாஜி? பண்ணட்டுமா? ஒரே ஒரு நிமிஷம். நான் இது ஷேர், ஏன்னா நான் படிக்கிற தமிழ் கொஞ்சம் ஓகே. இதுல என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸ்ல என்ன கொடுத்திருக்குன்னா, தூய பக்தர்களின் தாமரை பாதங்களின் தூசி உற்சாகமான பக்தி தொண்டு, உயர்ந்த நிலையில் உள்ள தூய பக்தர்களுக்கு செய்யும் தொண்டு ஆகியவை பக்தி எனும் கொடியின் வேர்கள் ஆகும். இதெல்லாம் நம்ம பண்ணேன்னா பக்தர்களுக்கு நம்ம சேவை புரியணும் அப்படின்னு. அப்புறம் இரண்டாவது என்னது, ஏகாதசி, ஜன்மாஷ்டமி போன்ற புனித நாட்கள் அவற்றை மதிக்கும் பக்தர்களுக்கு யாரெல்லாம் அதெல்லாம் அப்சர்வ் பண்றாங்களோ, அந்த ஃபாஸ்டிங்லாம் அப்சர்வ் பண்ணி பகவானோட உபவாசம்னா என்ன அர்த்தம், பகவானின் பக்கத்துல இருக்கிறது, அதுதானே உபவாசம்ங்கிறது இல்லையா? அப்ப அதெல்லாம் யாரு ஃபாலோ பண்றாங்களோ அது என்னது, பக்தியின் தாய், மதர்லி, அப்புறம் அந்த பெரிய ஒரு ஸ்டேட்டஸ் அவங்களுக்கு என்னது கிடைக்கிறது கிடையாது. தேர் அப்சர்விங் தட். அது ரொம்ப புண்ணியமான காரியம். இந்த ஜன்மாஷ்டமி ஏகாதசில எல்லாம் நம்ம ஃபாஸ்டிங் பண்ணோம்னா. கிருஷ்ணரின் லீலைகளின் புனித இடங்கள் எனது வழிபாட்டு தலங்களாக இருக்கட்டும், என்னை ஆசீர்வாதிப்பாயாக. யாரு? பக்தி வினோத் தாக்கூர் கேட்கிறார், அவரே ஆசீர்வாதம் வாங்குறார். அப்ப நம்ம எல்லாம் எந்த லெவல்ல இருக்கோம்? சோ அவங்க அந்த மாதிரி கிருஷ்ணர்ட்ட வேண்ட, எனக்கு அந்த மாதிரி பக்தி கொடுங்க, எனக்கு இந்த ஸ்தலங்களுக்கு எல்லாம் போகணும், வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு எல்லாம் போகணும் அப்படின்னு. மூன்றாவது என்ன சொல்றாருன்னா, பகவான் சைத்தன்யர் மற்றும் அவரது பக்தர்களின் லீலையுடன் தொடர்புடைய அனைத்து புனித ஸ்தலங்களுக்கும் நான் எப்போதும் செல்லட்டும், அதுக்கு பாதகம் ஒன்றும் வராம எனக்கு எப்பவும் போறதுக்குள்ள இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க அப்படின்னு. நான்காவது என் இதயத்தில் மிருதங்கத்தின், எப்பெல்லாம் மிருதங்கத்துல அந்த ஒரு சத்தம் கேட்கிறதோ என்னோட இதயத்துல என்ன வரும், அந்த ஒலியை கேட்கும் போது நான் எப்போதும் கீர்த்தனையில் சேர விரும்புகிறேன். மேலும் பகவான் சைத்தன்யரின் லீலைகளை விவரிக்கும் உண்மையான பாடல்களை கேட்கும் போது என் இதயம் பரவசத்தில் நடனம் ஆடுகிறது. அந்த சவுண்டு கேட்டாலே ஒரு பரவச நிலை வரணும் அப்படின்னு. அதனால இப்ப ஜபம் பண்ணும்போது அந்த மாதிரி கண்ணை மூடிட்டோம்னா அப்படியே நம்ம அந்த ஒரு டிரான்ஸ் சொல்லிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போயிடுவோம். அப்புறம் அந்த கரெக்டா அந்த கிருஷ்ணமணி வரும்போது தான் நம்ம கண்ணு முழிக்கவே தோணும், ஏன்னா அது ஒரு ரவுண்ட் ஆயிடுதுன்னு. இல்லாட்டா அப்படியே போயிட்டு இருக்கோம், அப்படியே நம்ம அந்த நிலையில போகும் நம்ம. அப்புறம் ஐந்தாவது என்னது, ராதாகிருஷ்ணரின் தெய்வீக ஸ்ரீ விக்கிரகங்களை நான் காணும் போதெல்லாம் நான் பேரின்பத்தில் இருக்கிறேன். ஏனென்றால் அவர்களின் பிரபுக்களின் பிரசாதத்தை எடுத்துக்கொள்வதன் மூலம் நாம் ஜடக்கூறுகளை வெல்ல முடியும். அப்புறம் என்னது, அவங்களை பார்த்தா மாத்திரம் நமக்கு இது வராது, அவங்க அந்த பகவானுக்கு அர்ப்பணித்த அந்த பிரசாதத்தை நம்ம உண்பதாலையும் நமக்கு என்ன ஆகும், பக்தி கூடும். அப்புறம் என்ன சொல்றாரு, ஆறாவது, ஒரு நாள் பக்தி பயிற்சிகளை செய்து கொண்டிருந்த போது என் வீடு கோலோக விருந்தாவனமாக மாறியதை கண்டேன். அப்படி ஒரு ஃபீல் பண்றார். அந்த மாதிரி பக்தி பயிற்சி எல்லாம் பண்ணும்போது என் வீடே எப்படி இருந்தது, கோலோகம் மாதிரி ஆயிடுது அப்படின்னு. நான் தெய்வத்தின் சரணாமிரதத்தை எடுக்கும் போது பகவான் விஷ்ணுவின் பாதங்களில் இருந்து வரும் புனித கங்கை நீரை காண்கிறேன். அப்ப அதுதானே இல்லையா ஃபேக்ட். இது கங்கா நதி எங்கேருந்து வருது, கங்கா மாதா எங்கேருந்து வராங்க, பாதம் விஷ்ணு பாதத்துல இருந்து, கிருஷ்ணனோட பாதத்துல இருந்து தான் வராங்க. அப்ப அந்த தீர்த்த பிரசாதம் வாங்கும்போது நமக்கு என்ன ஒரு ஃபீல் வரும், ஆஹா கங்கா தண்ணி பகவானுடைய அந்த கால்ல இருந்து வர அந்த இது சரணாமிர்தம் அப்படி நான் எடுத்துக்கிறேன், அந்த ஒரு ஃபீல் வரணுமா. என் நீரை காண்கிறேன் அவர் சொல்றாரு, அந்த மாதிரி நான் பார்க்கிறேன், என் பேரானந்தத்திற்கு எல்லையே இல்லை, அதுல ஐம் ஃபீலிங் வெரி ஹாப்பி அப்படின்னு. அப்புறம் ஏழாவது துளசி மரத்தை, அப்புறம் என்னது துளசியும், அதனால காலையில நம்ம என்னது காத்தால மங்களாச்சரண் மங்களாரத்தி பார்க்கும்போது கடைசியில துளசியும் வழிபடணும்னு சொல்லிட்டு டெய்லியே பண்ணணும்.
காத்தால சாயந்தரம் பண்ணாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் வி ஹேவ் டு டூ மினிமம் 4 rounds ஆவது பண்ணி. அவர் பெரிய நைவேத்தியம் எல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஆனா துளசி வழிபாடு இஸ் இம்பார்ட்டன்ட். நம்ம பகவானுக்கு படிக்கும் போது அந்த ஒரு துளசி இலை போட்டாதான் பகவானே எடுத்துப்பார். சும்மா வச்சோம் எடுத்தணும் நம்ம சாப்பிட்டோம் அந்த மாதிரி கிடையாது. இந்த துளசி இலையும் வைத்து மனதார வேண்டி அதை எடுத்துனாதான் அது பிரசாதமா மாறும். சோ துளசி வழிபாடு இம்பார்ட்டன்ட். அது இதில் கொடுத்திருக்காங்க. துளசி மரத்தை பார்ப்பதன் மூலம் என் இதயம் மகிழ்ச்சி அடைகிறது. மேலும் பகவான் மாதவரும் தட் இஸ் கிருஷ்ணரும் திருப்தி அடைகிறார். பகவான் அப்பதான் திருப்தியாரார். இப்போ துளசி வச்சாதான் என்ன, அவன் பெரிய பக்தை. இப்ப துளசிக்கு நம்ம மரியாதை கொடுத்தாலே பகவானை வந்து பிரீத்தி பண்ணா போல ஆயிடும். சோ பகவான் சைத்தன்யருக்கு பிரியமான பிரசாதத்தை நான் சாப்பிடும்போது அது ஒரு புதிய வாழ்க்கை அனுபவம். அவருக்கு என்ன பிடிக்குமா, பகவான் சைத்தன்யருக்கு சாக் சொல்லிட்டு இந்த ஹிந்தியில அந்த நார்த் இந்தியன்ல சொல்லுவா. சாக்னா என்னது, இந்த வெஜிடபிளோட பச்சை காய்கறிகளோட ஒரு இது. பகவான் சைத்தன்யருக்கு சாக் என்ற பச்சை காய்கறி தயாரிப்பு மிகவும் பிடித்திருந்தது. அப்புறம் இது வந்து வேற இது, அப்ப நான் அதை டிலீட் பண்ணிட்டேன், கே சாங்ஸ்ல இருந்தது. மேலும் இந்த வகை பிரசாதத்தின் அற்புதமான விளைவுகளை பற்றி சொல்லும் மற்றொரு பாடல் இந்த புத்தகத்தில் உள்ளது. ரெஃபரிங் டு சம் புக். அது இட் இஸ் நாட் ரிலேட்டட், இந்த பாட்டோட ரிலேஷன் இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து கட் பண்ணிட்டேன். பக்தி வினோதர் இது கடைசி ஸ்டான்சர்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, பக்தி வினோதர் இந்த பக்தி பயிற்சிகளில் உற்சாக நிலையை அடைபவர் எங்கிருந்தாலும் மிகுந்த பேரின்பத்துடன் இருப்பார் என்று கூறி முடிக்கிறார். சோ இது வந்து அவரோட வந்து பக்தி நிலை எப்படி நம்ம வந்து உயர்த்திக்கலாம், என்னெல்லாம் பண்ணினா பக்தி நமக்கு வளரும் என்று சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேர் பண்றேன். எஸ், ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அருமையா இருந்தது மாதாஜி. சூப்பர் மாதாஜி. கிருஷ்ணவேணி மாதாஜி பஜன் கிளாஸ் நடத்துறாங்க. அதுல நான் படிச்சதுதான் 4 வருஷம், ஐ திங்க் 5 years நம்ம நல்லா படிச்சுட்டு இருக்கோம். எல்லாருமே வராங்க. இப்ப பிரபுஜி கூட வராரு நடுநடுல, கிளாஸ் இல்லைன்னா வருவார். எல்லாருமே வாங்கோ, அவ எது நம்மளால முடியுமோ அது படிச்சு இதெல்லாம் நம்ம பாட தெரியலனாலும் கேட்டாலே நல்ல ஒரு அனுபவம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி? மாதாஜி இருங்க, கிளாஸ் முடிச்சிடலாம். இது முடிச்சிட்டு அப்புறமா பேசுவோம். சித்திரலேகா மாதாஜி. யார் என்னோட பேர் யாரு கேக்குறாங்க? எஸ், சித்திரலேகா மாதாஜி ஸ்டார்ட். உங்களோட மாதாஜி என்னோட பணிவான விளக்கங்கள் என்னோட குருமார்களுக்கு எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க குருமார்கள் மூலமா தான் எனக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்டே வந்ததுன்னு சொல்லணும். திருப்பி படிக்கணும்னு இந்த பகவத்கீதைய. இல்லாட்டி பகவத்கீதை முன்னாடி நான் தொட்டதில்லை. எனக்கு முதல்ல இன்ட்ரோடக்ஷன் பண்ணது இந்த இதுல கிளாஸ்ல சேருன்னு என்னோட மாப்பிள்ளை தான். அவங்க எல்லாம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க கோவிட் இதுல. அப்போ சரி நம்ம பண்ணலாமே, நம்ம தான் சீக்கிரம் எழுந்துடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு 6 மணி கிளாஸ்ல சேர்ந்தேன். அப்ப முதல்ல எனக்கு டீச்சர் கிடைச்சது மங்களம் மாதாஜி தான். அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண அது சரி இன்னும் படிக்கணும்னு ஒரு ஆர்வம். அதுக்கப்புறம் 3 மணிக்கு லெவல் 2ல 3 மணிக்கு திலகவதி மாதாஜி. அந்த மாதிரி ஒரு டீச்சரும் என்னை வந்து படம் போட்டு இதுக்குள்ள நுழைச்சிருக்காங்க. ஏதோ வந்துட்டு இருக்கேன், இந்த ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டு. ஆனாலும் கிருஷ்ணரோட பக்தி ஃபுல்லா வரணும். அதுக்கு கிருஷ்ணரோட அருள் வேணும். அதுதான் என்னோட வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல்ல நான் என்னோட NNT பிரபுஜிக்கும் தாரணி மாதாஜிக்கும் ரொம்ப பெரிய நன்றியை சொல்கிறேன். அவங்க மூலமா தான் இதுக்குள்ளேயே வந்திருக்கேன். அதுக்கு மேல எனக்கு நல்ல அசோசியேஷனும் கிடைக்கிறது. அதனால ரொம்ப திருப்தியா இருக்கேன். வாழ்க்கையில் எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள் சொல்ல முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆக்சுவலி இன்னொரு 2 பாட்டு இது ஸ்லோகங்களும் பாடிடுறேன். அச்சுதாஷ்டம் சொல்லிடுறேன். அச்சுதம் கேசவம் ராம் நாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் ஹரீம் ஸ்ரீதரம் மாதவம் கோபிகா வல்லபம் ஜானகி நாயகம் ராமச்சந்திரம் பஜே. அச்சுதம் கேசவம் சத்யமா மாதவம் ஸ்ரீதரம் ராதிகா ராதிதம் இந்திரா மந்திரம் சேதசா சுந்தரம் தேவகி நந்தனம் நந்தஜம் சந்ததி விஷ்ணவே ஜிஷ்ணவே சங்கிரினே சக்ரினே ருக்மிணி ராகினே ஜானகி ஜானகி வல்லகி வல்லபாச்சார்ச்சிதாயாத்மனே கம்சவித்வ வம்சினே தே நமக. கிருஷ்ண கோவிந்த ஹே ராம நாராயணா ஸ்ரீபதே வாசுதேவார்ச்சித ஸ்ரீநிதே. அச்சுதானந்த ஹே மாதவா தோஷஜ द्वारका नायका द्रौपदी रक्षक राक्षस शोभित सीतया शोभितो तण्डकारण्यपु पुण्यदा कारणः लक्ष्मणोन्वितो वानरै सेवितो हस्त्यस्यं पूजितो राघवा पादुमाम्.
तेनुगारिष्टका निष्ठरन्द्वेषिणं केशिका हंसहरसिका वातक पूतना गोपक सूरजा केलनो बालको पालक पादुमां सर्वदा विदित्युद्योतवं परस्फुरवाससं प्रभारुडं बोधवत् प्रबल्लो विग्रहं वन्यया मालया शोभितो दोरस्तवं लोहिताङ्कृतत्वं वारिजाक्षयं भजे कुञ्जदैः कुन्दलैर्भाजमाननानं रत्नमौलिं लसत्कुण्डलं कण्ठयोः हारयोरगं कङ्गणप्रोज्जल्लवं किङ्गिणी मञ्जुलं श्यामलं तं भजे अस्तु राष्ट्रगं यः पडेदिष्टं प्रत्यहं पुरुष संस्कृतं वृत्तः सुन्दरं कर्तव्यविच्वरम्बं दर्शयो हरिर्जायते सत्वरं हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. இது மார்கழி மாசம், அதனால அவர் நம்ம கிருஷ்ணர் வந்து மார்கழி மாதங்களில் மார்கழின்னு சொல்லியிருக்கார். அதனால அவரை போற்றி இந்த வாட்டி பாடணும். அதுக்காக ஒரே ஒரு பாட்டு. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டிலையேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ண துன்பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே கோல விளக்கே கொடிய விதானமே ஆல நிலையாருள் எல்லோர் எம்பாவார் கோல விளக்கே கொடிய விதானமே ஆல நிலையாருள் எல்லோர் எம்பாவார். ஒரு நிமிஷம் ஜோட்டி இருக்கு, இந்த பாடம் குடிக்க கூடாது. திருவாடி பூரத்து ஜெகதி திருத்தாள் வாழியே திருப்பாவை 30 செப்பினாள் வாழியே பெரியாழ்வாள் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே பெரும்போதூர் மாமுனிக்கு பின்னாள் நாள் வாழியே 140 உரைத்தாள் வாழியே உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே வருவாரும் திருவல்லி வளநாடு வாழியே வன்புதுவை நகர் போதை மலர்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடியிலே சரணம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி, நீங்க என்னமோ பாடணும்னு சொன்னீங்களே, பாடுறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பாடுற மாதாஜி. பாடுமா பாடும். அடுத்தது ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி, நீங்க ஒரு பாட்டு ஏதாவது ஒண்ணு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி பாடுற மாதாஜி. மாதாஜி எனக்கு வீடியோ இல்ல. ஜெயந்தி மாதாஜி நீங்க ஓகே. ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்க ரெடியா இருக்கும். அடுத்தது ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன ஸ்ரீ நந்தநந்தன அபய சரணரவிந்தரே भजगिरी मनसि नन्दनन्दन अभय चरणरविन्दरे दुर्लभ मानव जनम संगे तरहये भव सिन्धुरे दुर्लभ मानव जनम संगे तरहये भव सिन्धुरे सीता तप पाद परीसन यतिन जामिनी जागिरे सीता तप पाद परीसन यतिन नामिनी जागिरे पिबल सेविनो कृपन तुरजन सबल सुगल बलागिरे पिबल सेविनो कृपन तुरजन सबल सुगल बलागिरे यतन यौवन पुत्र परिजन इते कियाचे परती तिरे यतन यौवन पुत्र परिजन
इते किया चे परती तीरे कमल दल जल जीवन डलमल भजक हरि बदनी तीरे कमल दल जल जीवन डलमल भजक हरि बदनी तीरे श्रवण कीर्तन स्मरण वंदन पाद सेवन ध्यास रे श्रवण कीर्तन स्मरण वंदन पाद सेवन ध्यास रे भुजन सगी जन आत्मनिवेदन गोविंद दास बिलास रे भुजन जगी जन आत्मनिवेदन गोविंद दास बिलास रे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे राम राम हरे हरे மாதாஜி அந்த மீனிங் படிச்சிடறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாடலின் பொருள்: மனமே அபயமளிக்கும் தாமரை திருவடிகளை கொண்ட ஸ்ரீ நந்தனந்தனை வழிபடு. அரிதான மானிட பிறவியை பெற்றுள்ளதால் சாதுக்களின் சத்சங்கத்தை பெற்று உலக வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடைப்பாயாக. குளிர், வெப்பம், காற்று, மழை முதலியவற்றால் துன்புற்று இரவு பகலாக உறக்கமின்றி வாழ்கின்றேன். ஊசலாடும் ஒரு துளி நிலையற்ற இன்பத்திற்காக நான் கஞ்சர்களுக்கும் தீயோர்களுக்கும் பயனற்ற சேவையை புரிந்துள்ளேன். இந்த செல்வம், இளமை, மகன்கள், குடும்ப உறுப்பினர்கள் முதலியவற்றால் உண்மையான மகிழ்ச்சிக்கு என்ன உத்தரவாதம் உள்ளது? இந்த வாழ்க்கை தாமரை இலையிலுள்ள ஒரு துளி நீரை போன்று நிலையற்றதாகும். எனவே எப்போதும் பகவான் ஹரியின் தெய்வீக திருவடிகளுக்கு சேவை செய்வாயாக. ஸ்ரீ ஹரியின் பெருமைகளை கேட்டல், அப்பெருமைகளை உரைத்தல், அவரை இடையராது நினைத்தல், அவரிடம் பிரார்த்தனைகள் செலுத்துதல், அவரது தாமரை திருவடிகளுக்கும் சேவை செய்தல், சேவகனாக இருத்தல், தூபம், பூ முதலியவற்றை கொண்டு பூஜை செய்தல், நண்பனாக சேவை புரிதல், தன்னை முழுமையாக பகவானுக்கு அர்ப்பணித்தல் ஆகிய 9 பக்தி முறைகளிலும் ஈடுபடுவதே இந்த கோவிந்ததாசரின் ஆசையும் ஏக்கமும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லா மாதாஜிக்கும் சரி, பிரபுஜிக்கும் சரி, ராமனிஷ்ட பிரபுவுக்கும் பிரபு எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி வெரி தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மா, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா டு ஆல். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. वृंदावन रम्य स्थान दिव्य चिंतामणि राम रतन मंदिर मानो वृंदावन रम्य स्थान दिव्य चिंतामणि राम रतन मंदिर मानो आवर्ता कालिंदी नीरे राजहंस किलिकारे दकी शोभे कनक कमला आवर्ता कालिंदी नीरे राजहंस किलिकारे दकी शोभे कनक कमला वृंदावन रम्य स्थान दिव्य चिंतामणि राम रतन मंदिर मानो तारामध्ये हिमपीता अष्टदली भीषिता अष्टदली प्रपान नायिका
तारामध्ये रत्नासानी बशियांचे दुईजाने श्याम संगे सुंदरी राधिका तारामध्ये हेमपीत अष्टदाले बेष्टिद अष्टदाले प्रकान नायिका तारामध्ये रत्नासाने बशियांचे दुईजाने श्याम संगे सुंदरी राधिका वृंदावन रम्य स्थान दिव्य चिंतामणि धाम रतन मंदिर मानो आराम ओरो पाला बन्याराशी आमिया परिची काशी अस्या पारी असा संबा साने नरोत्तम दास कोई नित्य लीला सुखमोई सदाई स्फूर्त मोरा माने ஒரு பால பன்யராசி அமியா பரிச்சி காசி அஸ்யா பாரி அசா சம்ப சானி नरोत्तम दास कोई नित्य लीला सुखमोई सदाई स्फूर्त मोरा मानी वृंदावन रम्य स्थान दिव्य चिंतामणि धाम रतन मंदिर मानो आराम हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे இந்த பாடலோட பொருள் என்னன்னா, ஆன்மீக உலகத்தில் பிருந்தாவனம் எனப்படும் மிகவும் அழகிய தெய்வீக திருத்தலம் ஒன்று உள்ளது. அது முற்றிலும் சிந்தாமணி கற்களால் உருவானது. ரத்தினங்களால் ஆன நிறைய கோயில்களாலும் யமுனை நதியில் நீந்தி விளையாடும் ராஜ அம்சம் எனப்படும் அன்னங்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அந்த தெய்வீகமான யமுனை நதியில் ஆயிரம் இதழ்களை கொண்ட தங்க தாமரை ஒன்றும் உள்ளது. அந்த தாமரையின் நடுவில் 8 இதழ்களால் சூழப்பட்ட தங்க ஆசனம் ஒன்று உள்ளது. லலிதா, விஷாகா ஆகியோரின் தலைமையிலான 8 முக்கிய தோழிகளும் தாமரையின் ஒவ்வொரு இதழிலும் அமர்ந்துள்ளனர். தாமரையின் மத்தியில் உள்ள ரத்தின ஆசனத்தில் தெய்வீக தம்பதிகளான ராதிகாவும் பகவான் ஷியாமசுந்தரரும் அமர்ந்துள்ளனர். ஸ்ரீ ராதா கோவிந்தருடைய அழகும் இனிமையும் அமிர்தத்தை பொழிகின்றன. அவர்களது பேச்சில் புன்னகையும் சிரிப்பொழியும் நிறைந்துள்ளது. இத்தகைய தெய்வீகமும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய லீலைகள் என்றென்றும் இதயத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று இந்த நரோத்தமதாசன் பிரார்த்திக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூமா, வெரி நைஸ்மா. தேங்க்யூ சோ மச். சரி, வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியவ. மாதாஜி நான் பாடலாமா? ஒரே ஒரு பாட்டு பாடலாமா? யாருமா? ராஜேஸ்வரி மாதாஜி. இது க்ளோஸ் இது பண்ணிடுறேன், முடிச்சு. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபியவ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவிபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தி கி ஜெய், ஷீலா பிரபுபாதா கி ஜெய், ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். இங்க அனைத்து எல்லாருக்குமே எல்லாரும் அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தி கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. திருவம்பாயில ஒரே ஒரு பாட்டு பாடலாம்.